வந்து மாட்டிக்கிட்டீங்க பாருங்க. காட்டாத்து வெள்ளம் போகுது பாருங்க. காட்டாத்து வெள்ளம் போகுது பாருங்க. ஏ அப்பா சூப்பரா இல்ல. அங்க இருந்து கார் வருது. ஏ ஆண்டவரே. எங்களுக்கு அந்த நெட்வொர்க் கூட சரியா அங்க வேலை செய்ய மாட்டாங்க. Right on that? Yeah, sure. எடுத்துக்கிறேன். 20-25 மைல்ஸ்க்கு வந்து அந்த சவுத்த கலர்ல தெரியுதுல்ல அந்த ஒரு காஃபி ட்ரக், அது மட்டும் தான். ஓகேங்க, இன்னைக்கு வந்து செகண்ட் டே ஆஃப் அட்வென்ச்சரஸ் ட்ரிப் தொடங்கிருச்சுது. இப்பதான் அங்க விசிட்டர்ஸ் பார்க் சென்டர்ல வந்து போன் பண்ணி கேட்டு அந்த ஆளை ஒரு வழி பண்ணிட்டோம். நேஷனல் பார்க்ல வந்து என்னெல்லாம் பார்க்க போகலாம், என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி கேட்டோம். இங்க நிறைய புயல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து போங்க, நல்ல மட்டியா இருக்கும், ஏன்னா சீனிக் ரூட்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னாப்புல. ஸோ அதனால வந்து நம்ம அங்கிள் சார் வந்து இப்ப வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. கூகுள்லாம் இருக்கிறதுனால ஒரு வழியா தப்பி பிடிச்சு போலான்னு வைங்க. இன்சிடென்ட் க்ளோஸ்ட், A40 க்ளோஸ்ட். அவர் A40ல போச்சுனாரு, A40 க்ளோஸ்ட். அப்ப வேற ஏதாவது லைன் எடுத்தா போகணும். சரி, இப்ப அடுத்து ஒரு சின்ன ரோட்டுக்கு வந்திருக்கோம். வேல்ஸ் உடைய மவுண்டன்ஸ், இது சீனிக். இங்க வந்து நம்ம இறங்கி என்ன பண்ணாலும் அந்த சூப்பரா இருக்குது பாருங்க. சூப்பர். ஓ மை காட், வெரி கூல், வெரி கூல். சம்மர் டைம்ல வந்தா நல்ல பச்சையா இருக்கும். உண்மையிலே சொல்லி அண்ணாச்சி படு ஸ்லோ. சேஃப்டி ஃபர்ஸ்ட், அது உண்மை. அது அவர் சொல்றது உண்மை. நான் அதெல்லாம் கிண்டல் பண்ண மாட்டேன், ஏன்னா சேஃப்டி தான் நமக்கு. அங்க பாருங்க வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு முடிஞ்சா ஒரு நல்ல ஒரு கிராமத்துக்கு போய் யாருக்கு வீட்லயாவது போய் நல்ல சாப்பாடு, கருவாட்டு குழம்பு, வாட்டுக்கறி. ஆமா, இங்க வந்து வேல்ஸுக்கு வர்றவங்க கண்டிப்பா நீங்க வந்து லேம்ப் இங்க வந்து சாப்பிடணும். வாட்டுக்கறி, திண்டுக்கல் ஆடு மாதிரி. இங்க நீங்க என்ன மங்கி கிராப்பா வெட்டிருக்கீங்க? ஆமா, ரிவர். இந்த ரிவர் தான் அந்த லிவர், அந்த ரிவர் பாருங்கடா. பாய் டீ கடையில எதுக்கு? எங்க டீ கடை? ஆமா, உள்ள காணிக்கிறேன். ஐயோ, இதுக்குள்ள நீங்க போக முடியாது. ஐயோ, கரெக்டா வந்து மாட்டிக்கிட்டீங்க பாருங்க. அது ஆறு போகுது பாங்க. அங்க ஆறு போகுது. பாத்து இரு நம்ம மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் காமிச்சிடும். இப்படி இடையில உங்களுக்கு டீ வேணும்னா இங்க பாருங்க. நம்ம ஊர்ல வந்து ஆமா வேண்டாம், இப்ப டீ வேண்டாம். இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாத்தீங்களா டீ? ஒரு புயல் அடிச்சு தண்ணிய பாருங்க. இங்க வழுக்கு இதெல்லாம் இருக்குது பாருங்க. ரிவர் பாருங்க, சூப்பரா இருக்குது. நமக்கு இப்ப அங்க ஒரு ரிவருக்கு உள்ள போக முடியாது. நல்ல சம்மர்னா போட்டு ஒரு புயல் போயிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? அது பாருங்க, டீ கடை பக்கத்துல தாத்தா கடை டீ. எவ்வளவு பெருசா இருக்கு. போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் மெதுவா போடுங்க, பின்னாடி வண்டியா போவோம். கேரவான் சென்டர். சரி, ஆமா, ஓட போகுது கீழே. ஓடல, அந்த ஆறு தான்ப்பா. அந்த ஆறு தான் காட்டாத்து வெள்ளம் எப்படி போகுது பாருங்க. மேல எப்படி ரோடு போகுது. இல்ல, அங்கெல்லாம் நாட் அலௌட். அங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாரு. உள்ள போலான்னு வந்தோம், பட் அங்கெல்லாம் ரோடு க்ளோஸ்ட். இந்த ஊர்ல உள்ள ஆடை பாருங்க, செம்மறி ஆடு சூப்பரா இருக்கும். அதான் க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். க்ளோஸ் அப்லயே சரி. இந்த அது அப்படியே இல்ல, அந்த சைடு பாத்தீங்களா ஆடை? பாத்தீங்களா? அங்க உள்ள ஆடுகள், செம்மறி ஆடுகள் சூப்பரா இருக்கும். அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். கடா வெட்டு
எந்த தூரம் காணிச்சாச்சு நான், நீங்க திரும்ப திரும்ப நான் அங்க பாருங்க பாரு. அதான் கஷ்டம் என்னன்னா கேமரா வச்சு எடுக்குது. இந்த சைடு பாக்குறேன். காட்டாத்து வெள்ளம் போகுது பாருங்க. காட்டாத்து வெள்ளம் போகுது பாருங்க. ஏ அப்பா நேரத்துக்குள்ள இந்த மழையில சூப்பரா போகுது. சூப்பரா இல்ல அங்க இருந்து கார் வருது. ஏ ஆண்டவரே ஏசப்பா, அங்க இருந்து கார் வருது. என்னாச்சு? அவன் செத்தா. ஐயோ நாங்க எங்க போனாலும் இப்படிதான் வந்து ஒரு மெயின் ரோட்ல போயிட்டே இருக்க மாட்டோம். டக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன ரோடு வந்தா அதை பார்த்துட்டு உடனே உள்ள பூந்துருது. முக்கியமான தொழில் ஆடு வளர்ப்பு. ஆடு வளர்ப்பு முக்கியமான தொழில் சொல்லிட்டாரு. ஆமா, ஒண்ணும் இல்லைனாலும் ஆடு மேய்ச்சினாலும் கஞ்சி குடிச்சுக்கலாம். ஆடு மேய்ச்சினாலுமா அது உண்மைதான். பயங்கர வசதியா இருப்பாங்க. எத்தனை இடத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன். இங்க இந்த சைடுல டிரைவர், பின்னால அந்த அடுத்த ஆடு ஆடு ஆடு. ஐயோ ஜூம் தான். அவன் வந்து வீடியோவே எடுக்காதங்கிறான். இங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நல்லா இங்கிலீஷ் பேசுறோம் நாங்க தான் இங்க. லாரி எல்லாம் எப்படி வருது? மெதுவா மெதுவா. ஏசப்பா ஏசப்பா. இல்ல கவனமா ஓட்டுங்க. அவங்களுக்கு இங்க இந்த ஊர்காரங்களுக்கு நல்லா பழகிருப்பாங்க. நமக்கு அப்படி இல்ல. சின்ன ரோடு பாருங்க, குறுகலான ரோடு. இதுல பெரிய பெரிய ட்ரக்குகளை வச்சுட்டு வர்றதுலாம் நல்ல சூப்பரா இதுதான் ஒரு சொல்லிருக்காருன்னு நினைக்கிறேன். சீனிக் ரோடுனா இங்க பாருங்க, அங்கெல்லாம் ரெண்டு அழகா போயிருக்கு. இவர் என்னத்த நினைச்சிட்டு ஓட்டிட்டு வராருன்னு தெரியல. இதுதான் சீனிக் ரோடு. சொன்ன ரோட்டை பிடிச்சமா இல்லையா? கேமரா ஒழுங்கா எடுத்துட்டு இருக்கியா இல்ல ஓடாம எடுத்து பேசிட்டே? என்ன சந்தேகம். இந்த சைடுல பாரு, இங்க நிறுத்தி அழகா இதுல எதுலயாவது போலாம். இனி இறங்குங்க. இனி ஃபுல்லா மழை வந்தாச்சு. இனி இறங்குங்க. எஸ், லெட்ஸ் பார்க் நவ. அவர் பாவம் அவர். ஆஹா, இதுதான் வந்து யூகேனுடைய அழகு. இங்க வரணும்னா சூப்பரா. கண்டிப்பா இங்க வாங்க. இங்க உள்ளவங்க அங்க பாருங்க, மேல மலையை காணிங்கப்பா. இந்த இடம் வந்து அவ்வளவு அழகா இருக்குது. இங்க வந்து குப்பை போட்டா எவ்வளவு ஃபைன்னு கேள்விப்பட்டிருக்காங்க. 2500 பவுண்ட். அது இந்தியன் மணில சொல்லிருங்க. 2.5 லட்சம் 2.5 லட்சம் ரூபா. அதனால வந்து தயவு செஞ்சு, உண்மையில இது ரொம்ப அழகா இருக்கு. இங்கெல்லாம் குப்பை போட்டேன்னு நினைச்சா கூட பாவம், பெரிய பாவம். பாருங்க, இது ஒரு சீனிக் சைடு. இதுல நின்னுகிட்டு அப்படியே இந்த சீனரிய வந்து அப்படியே நம்ம வந்து இது பண்ணலாம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்குது. பாத்தீங்களா சின்ன பிள்ளைகள் எப்படி எல்லாம் ஓடிட்டு கிடக்கும் இந்த குளிர்ல. இங்க என்னாச்சுது? ஏதோ நிலச்சரிவா இருக்குது. இங்க எல்லாம் டிராபிக் நல்லா வந்து ஆப்டாச்சு. இங்க இருந்து இனி எவ்வளவு நேரம் ஆக போகுது? இப்ப வந்து பாருங்க எவ்வளவு சின்ன ரோடுன்னு பாருங்க. நம்ம ஊர்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி சின்ன ரோட்ல வந்துட்டோம். இனி இங்க வந்து இப்படியே பார்த்து இந்த சைட்ல எல்லாம் விட்டுறாதீங்க. பயமா இருக்கு. பிறகு ஏன்னா இங்க இப்போ எங்களுக்கு அந்த நெட்வொர்க் கூட சரியா அங்க வேலை செய்ய மாட்டாங்க. திடீர்னு என்னதானாலும் யாரையும் கூப்பிடவும் முடியாது. அந்த அளவுக்கு இருக்குது. இங்க கூப்பிட குருவிக்கு ஒரு ஆள் இல்ல. ஒரு பாருங்க, எங்கேயாவது பில்டிங்கோ எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கார்களை எதிரியா கொண்டு விட்டுட்டாங்கிறான். அவனை கூப்பிடுறதுக்கு நமக்கு நெட்வொர்க்கே இல்லைங்க. பார்த்து போங்க. கூப்பிட குருவி கூட இல்ல. குருவி இருக்குது, ஆனா கூப்பிட்டா வராது.
சீனிக் ரோடு. வந்து யூகேல இருக்கிறவங்க இவங்க நீங்கெல்லாம் வந்து இப்படி ஏதாவது ஒரு டூருக்கு இப்படி எல்லாம் நீங்க போனீங்கன்னா எப்பவுமே அந்த சைடுல சின்ன ரோடுகள் இருக்கும், அதுக்குள்ள நுழைஞ்சி போயிருங்க. போனா தான் வந்து உங்களுக்கு ப்ராப்பரா என்ன அந்த ஊருங்கிறத நம்ம வந்து படிக்க முடியும். சரிமா, இங்க பாருங்க, பார்த்து பார்த்து அந்த சைடு. ஓ மை காட். இந்த வில்லேஜஸ்ல எங்கேயாச்சும் பப்ல நல்ல ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, பாப்போம். அங்க டீ என்ட்னு கொடுத்துருக்குது. டீ என்ட்னா அங்க போய் டீல முடியுமா இருக்கும்? பார்க்கு அப்படியா? அந்த இடம் எனக்கு தெரியும். ஆடு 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 ஆடுகள் அங்க இறங்கிட்டு பார்க்கலாம். கூட்ட கூட்டமா இருக்குது. எல்லாம் கட்டி போட்டுருக்காங்க, எல்லாம் கட்டி போட்டுருக்காங்க. கட்டலப்பா, அது அவங்க சாப்பிட்டு இருக்குது, சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த அது சைடுல எடுத்துங்க. ஸ்பீடா போறாரு அதுல. இப்படி போறீங்க நீங்க? இவன் ஏதாவது வழி மாத்தி விடுவான். இவங்க யாரும் இப்ப நம்ப முடியல. இவர ஒரு பக்கம் நம்ப முடியல, அவனுங்கள நம்ப முடியல. அவ்வளவுதான், இனி திரும்பிடுங்க. சீனிக்கு பார்த்தா போதும், வீட்டுக்கு போங்க. பிரைவேட் என்ன, அங்க வரக்கூடிய ஆளுக்கு ஒரே ரோடு தான். இவரு சொல்றத பார்த்தாலும் ஒண்ணு அவ்வளவுதாங்க. மாடு அங்க பாருங்க, ஃபார்ம் இது. இல்ல மாடெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குது. பார்த்தீங்களா, இதான் இங்க உள்ள ஃபார்ம் போய் பாருங்க. ஸோ எல்லாம் அந்த மரக்கட்டை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. கண்ட்ரி சைட் ஃபார்ம். Excuse me. How are you? Yeah. Actually, we put the navigator for national park. Yeah. Yeah, that happens to everyone. So the national park is like 200 square miles. Okay. That's why it's taking you to the very center of the national park. Okay. Well, that's here. All right. So is there anywhere particular you want to go? No, just to see the ride. Well, come here trying to go to Penavan. It's the tallest mountain in southern Britain. Okay. And that's where most people are trying to go. Uh-huh. But it's a bit windy up there today to walk up there. Yeah. But I don't know, I'm just trying to think where else you'd want to go. Yeah, just I think you can. Is there a waterfall? See here. Waterfalls? Yeah. Waterfalls. Yeah. So if you go back down the road you came, Yeah. and then when you meet the main road, Yeah. the big road, turn left. Yeah. So you're heading this direction. Yeah. Okay? Yeah. You go all the way up, Yeah. and you're looking for. Have you got a pen or something? Looking for a place called Astridfelter. Can I write on that? Yeah, sure. Okay. Oh, that. Slot. Thank you. பாருங்க, இதான் ஃபார்ம். நாங்க இங்க வந்து நல்ல பயங்கரமா லாஸ்ட் ஆயிட்டோம். அதாவது எங்க நாங்க வந்த வழியை தப்பிட்டோம். எங்களுக்கு வந்து இப்ப வந்து போன்லயும் வந்து எந்த நெட்வொர்க் எதுவுமே கிடையாது. ஸோ நல்ல காலம் இங்க ஒரு ஃபார்ம் இருந்துச்சு. அவர் வந்து நல்லா எங்களை கைட் பண்ணாரு எங்க போலான்னு. யூஸ்வலா வந்து ஆட்கள் இப்படி வந்து தப்புறது இங்க வழக்கம் தானா. பட் பாத்தீங்களா, இதான் நம்ம நினைப்போம் யூகேல இருக்கிறோம், நான் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கண்ட்ரில இருக்கிறேன், எங்க போனாலும் ஃபுல்லா வந்து கனெக்டட் வித் பீப்புள்னு. இந்த மாதிரி ஸ்காட்லாந்து போகும்போது, இந்த மாதிரி வேல்ஸ்க்குலாம் வரும்போது வந்து இதெல்லாம் நடக்கிறது சகஜம். இதே இது ஒரு ஈவினிங் நைட்டா இருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம், இந்த ஆள் கூட வேலை முடிஞ்சு போயிருப்பாரு. ஸோ இட் இஸ் வெரி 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 டேஞ்சரஸ். எனிவே நாங்க இப்ப நல்ல ஒரு மத்தியான நேரம் தான், அதனால ஓகே. இது வந்து நிறைய தடவை அந்த மாதிரி நாங்க பட்டிருக்கோம், பட்டாலும் வந்து நமக்கு அது தெரியாது. இதான் ஃபார்ம் பாத்தீங்களா, சூப்பரா இருக்குது. சரி, நாங்க போட்டு வந்த கோடு வந்து போஸ்ட் கோடு வந்து இந்த கோடு இல்லத்த
சென்டர் ஆஃப் தி ஃபாரஸ்ட். ஆமா, அது வந்து சென்டர் ஆஃப் தி ஃபாரஸ்ட் கொண்டு வந்துருந்துச்சு. இன்டீரியர் இடங்களுக்கெல்லாம் போகும்போது போஸ்ட் கோடை நம்பி நம்ம போக முடியாது. ஸோ கொஞ்சம் நல்ல நம்மளும் விசாரிச்சுட்டு தான் வந்தோம். ஆனா இங்க எங்கேயோ கொண்டு விட்டுட்டு. ஓகே, இப்ப பாருங்க, அந்த ஃபார்மர் வந்து எங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் எஸ்டர்டே ஃபெல்ட் வாட்டர் ஃபால்ஸ்க்கு எழுதி கொடுத்துருக்காரு. இப்ப இதை வச்சுட்டு தான் போனோம். ஆமா, இதுக்கு ஒரு போஸ்ட் கோட் கொடுத்தாரு. என்ன டைப் பண்ண வரும்னாரு. ஆனா இப்போ வந்து எதுவும் டைப் பண்ண வரும்னு சொன்னாரு. ஆனா வந்து இப்போ வந்து இங்க எல்லாம் நெட்வொர்க் எதுவுமே வேலை செய்யல. அதனால அந்த சைடு போய் டைப் பண்ணி பார்க்கலாம். குயிக் பாய்ஸ். இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இதெல்லாம் இந்த வில்லேஜ்ல உள்ள பண்ணை வீடுகள். இவங்களுக்கு தான் இந்த ஃபார்ம் எல்லாம் இருக்கும். இந்த ஃபார்மை சுத்தில இருக்கக்கூடிய ஃபார்ம் இவங்களுடைய ஃபார்மா இருக்கும். இதுல ஒரு வீட்டையும் போட்டுட்டு ஜம்முன்னு இருந்துக்கிடுவாங்க. எந்த ஆள் நடமாட்டமே இருக்காது. பட் செம பிசினஸ் இவங்களுக்கு இங்க இருந்து. சும்மா இல்ல, நல்ல ஆடு மாடுகள்லாம் வளர்த்து சிட்டில கொண்டு விற்கிறது. இதுதான் இவங்களுடைய பிசினஸ். இதுவும் வந்து ஃபார்மர் வீடு தான். எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? சூப்பரா இருக்குது. இவரு இங்க நடத்திருக்காது. என்ன, எதுக்கு நடத்துனீங்க? சின்ன அழகான ஓட போகுதா? சரி, ஓட எடுத்துருவாங்க. நாங்க இறங்கல, ஏன்னா மழை பெய்யல. மழை லேசா அடிக்குது. பட் அவங்க எல்லாம் கார்ல அங்கிருக்காங்க. நான் கீழே இறங்கி வந்து இந்த ஆத்த இருக்கிறேன். ரொம்ப இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல். லுக் பயங்கரமா இருக்குடா. பாத்து மெதுவா போக. டிரைவிங்ல எல்லாம் என்னதான் புள்ளி ஜாபவானா இருந்தாலும் நமக்கு தெரியாத ரோடுகள்ல போகும்போது மெதுவா தான் போகணும். போற வழியெல்லாம் தப்பு தப்பா போறது. Oh, we are actually going up to the mountains. Yes, the views of Wales. Look at the view. Oh my god. பயங்கரமா இருக்கு ரோடு. கீழே உருண்டு உருந்தானா அப்படியே போயிடலாம். நேடல போயிட்டு இருக்குது. அதனால இது எங்க வாகனத்துல போற மாதிரி போகுது. ஆமா, அப்படிதான் இருக்குது. இல்ல, ஒரு டெசர்ட் மாதிரி இருக்கு. எங்கேயுமே எதுவுமே இல்லை. ட்ரிப் ஃபுல்லா கேமராமேன் நான் தான். அதனால கொஞ்சம் சொதப்பலா தான் இருக்கும். ஓகேங்க, அங்க இருந்து இப்போ இந்த நல்ல இதுல இருந்து இப்போ ஒரு சைடு ரோட்ல வந்தாச்சு. ஓகே, நன்றி சொல்லிருங்க. அவன் நன்றி சொல்றான் பார். இங்க எல்லாரும் அப்படிதான். நம்ம கொஞ்சம் இடம் கொடுத்தா லேடிஸ் சேயிங் தேங்க்யூ. இப்போ நாங்க இது வந்து வர்றதுக்கு காலையிலே நல்ல ஹார்வெஸ்ட் எல்லாம் நல்லா சாப்பிட்டு வந்தோம். அப்படித்தானே? நல்ல ஒரு நல்ல மீட் எல்லாம் வச்சு ஒரு பிடிச்சிட்டு வந்ததுனால தாக்கு பிடிச்சி நமக்கு எங்களுக்கு சாயங்காலம் சாப்பிட்டா போதும். சாப்பிடாம வந்துட்டா நான் புளிச்சோறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். யாருக்கு தெரியாம அவர் புளிச்சோறு அத்தைக்கு கெட்டி வச்சதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டாரு. என்ன செய்யுது? இதுக்குதானே அதுக்கு கொஞ்சத்துக்கு கூட கொஞ்சம் போட்டு கொண்டு வர்றது. யாருக்காவது எப்பமா தேவைப்படும்ல. இப்ப பாத்தீங்கன்னா வில்லேஜ்ல ஃபுட்டே தெரியாது. எதுவுமே செய்ய முடியாது. ஆமா, இப்ப பாருங்க, இப்ப நம்ம போயிட்டே இருக்கிறோம். எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு டீ கடை இடையில ஏதாவது ஒரு சின்ன கேரவான்ல டீ வச்சு விற்கிறாங்க, அவ்வளவு. இங்க பாருங்க, வீடுகளை பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. ஒரு நோமேன்ஸ் லேண்ட்ல இருக்கு பாருங்க. இங்க இருந்து இந்த ஆள்கள் எப்படிதான் இதுலதான் வாழ்க்கை நடந்துருப்பா. போயிருங்க. ஏன்னா மழை பெருத்து வர்றதுக்குள்ள நமக்கு இங்க இருந்து அது இல்லாம பனி 2 வேளை ஆயிடுச்சு. 3:30 இருட்டாயிரும். இடம் வந்து நம்ம அந்த லெஃப்ட் இந்த வாட்டர் ஃபால்ஸ் நம்ம நினைச்சது வேற வாட்டர் ஃபால்ஸ். வந்திருக்கிறது இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ். லைஃப்ல எப்படி தானே சில நேரம் வந்து நம்ம ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருப்போம் இல்ல, அதான் வேற ஏதாவது ஒண்ணு கிளிக் ஆகும். அப்போ கிளிக் ஆகுறதை பிடிச்சிக்கணும். நான் ஏன் கோல் இது அணுகிட்ட அதை இது பண்ணிட்டு இருந்தோம்னா ஒண்ணு நடக்காது. என் வாய்க்கு கெட்டு போட்டிருக்குது. ஏன்னா ஏமா தொண தொண தொணான்னு பேசிட்டு வராது.
பார்க்கணும். போகணும். நடந்து மழை பெய்யுது, போக முடியாது. போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கு. இதாக இருக்குது, வில்லேஜில் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பழைய ஒரு சர்ச்சு. அதில் வந்து கல்லறை. இது இந்த பழைய இந்த சினிமாக்களில் அது என்ன ஹாரர் மூவிலெல்லாம் வரும்ல, அது மாதிரி இருக்கு பாருங்க. வாட்டர் ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வழி. அப்போ நம்ம வந்து இப்போ வந்து அங்கே பார்த்தீங்களா ஃப்ளாக் கொடுத்துருக்குறாங்க. அங்கே யாரும் போகக்கூடாது. ஏன்னா அடுத்த புயல் வரும்போது புயல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுது. நாங்கள் எல்லாம் அகப்பட்டுக்கிட்ட புயலில் இங்கேருந்து எப்படியா நாங்கள் தப்பிச்சு போயிடணும். ஆக்சுவலி ரெட் ஃப்ளாக் அங்கேயே கொடுத்துருந்தாங்க, நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிருக்கக்கூடாது. பட் இதுதான் வாட்டர் ஃபால்ஸோட வழி. பட் இங்கே யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சம்மரில் வாங்க, நல்லாயிருக்கும். ஈவன் விண்டரில் கூட வரலாம். பட் இப்போ புயல்னால மட்டும்தான் நாங்கள் இங்கே அகப்பட்டுக்கிட்டோம். எப்படியும் அங்கேருந்து இனி தப்பிச்சு வழியில் போக வேண்டியதான். வாங்க போகலாண்டா. அது ஒருத்தவங்களுக்கு கார் லாக் ஆயிடுச்சு தெரியுமா? இதெல்லாம் வரும்போது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக்சுவலி காலையில் வந்தவங்கலாம் அந்த பாருங்க கார் வந்துட்டு பாருங்க. இவங்களுக்கெல்லாம் விட்டாங்க உள்ள. பட் நாங்கள் வந்தோம், அதனால வாட்டர் ஃபால்ஸுக்கு ரெட் சிக்னல். அதனால் இங்கே நடந்துக்கிட்டு பார்த்தீங்களா, பார்த்தீங்களா பயங்கர மழை ஆயிடுச்சுது இங்கே. நல்ல நனைஞ்சிருச்சுது. அதனால் நல்ல கோட்டெலாம் போட்டிருக்கேன். அதனால் ஓகே. அங்கே பின்னால் போகிறதுல விழுந்துடாதீங்க. இனி கிளம்பிடுவேன். பார்த்தீங்களா, ஸ்டார்ம் டெனிஸ் திரும்பவும் தொடங்கிருச்சுது. நாங்கள் இனி இங்கேருந்து எங்கேயும் ஸ்டாப் இல்லை, நேராக ஹோட்டலுக்கு தான் போகிறோம். ஏன்னா நிறைய பிளான் இருந்துச்சுது, இறங்கி நல்ல பப்பில் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகலான்னு. பட் ஸ்டார்ம் டெனிஸ் தொடங்கிடுச்சு. அங்கே எல்லாமே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து கிளம்பி போயிருங்க, நீங்கள் நிற்காதீங்க, ஃப்ளட் ஆயிரும், பயங்கர ஃப்ளட் ஆயிரும். பாருங்க இந்த மாதிரி ஏரியாலாம் பயங்கரமாக ஃப்ளட் ஆயிரும். இப்படித்தான் போகிறது நீ இந்த வழி போர்டை பார்த்து தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நெட்வொர்க் ஃபுல்லாக எங்களுக்கு நெட்வொர்க்கே இல்லை எங்கேயுமே. கிட்டத்தட்ட ஒரு 15 மைல்ஸ்க்கு நெட்வொர்க் இல்லை. ஸோ போர்டை பார்த்து தான் போயிட்டு இருக்கோம். ஆமா, இங்க போர்டும் எவனும் வச்ச மாதிரி போர்டும் வந்து பாருங்க இங்கிலீஷ்ல இங்க இல்ல. போர்டை கையில வச்சுட்டே வரேன். எங்க சர்வீஸ் வரணும், அதாவது நெட்வொர்க் சர்வீஸ் வரணும், அது நடந்துச்சு. அங்கிருந்து நம்ம பார்த்து போக வேண்டியதான். 10 நம்பர் நீங்க ரோடு ட்ரை பண்ணுங்க. நல்ல ஸ்லிப்பரியா இருக்கும். ஹில்ஸ் பாருங்க, கல்லுமலை கல்லுமலை கல்மலை சூப்பரா இருக்குது. ஓ கல்லுமலை, ஐயோ பயங்கர கல்லுமலை. ஓ மை காட். போயிடலாம் பாருங்க. ரத்னா வச்சுருக்கேன். அவர் தான் போறாண்டா. நிறைய பேர் முந்தி உள்ள வீடியோலெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, 2 ஸ்டாம் அங்கே நடந்துச்சு, அதை பற்றி பேசுங்கன்னு. பேசுறது என்ன, இங்க பாத்துக்கோங்க. இதான் இப்ப பாருங்க, ஒரு நெக்ஸ்ட் 20-25 மைல்ஸுக்கு வந்து அந்த சவுத்த கலர்ல தெரியுதுல்ல, அந்த ஒரு காஃபி ட்ரக், அது மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அங்கே வாங்கிக்கணும். அதுக்கு ஒரு இடத்து 25 மைல்ஸுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதான் நம்ம வந்து கையில் எப்போவுமே ஏதாவது கொஞ்சம் குறைச்சி வைங்க. அந்த இது கையில் வந்து எப்போவுமே ஏதாவது வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். இங்கெல்லாம் வரும்போது கையில் எப்போவுமே சேஞ்ச் இருக்கணும். ஏன்னா இவ்வளோ தூரத்தில் வரும்போது வந்து சேஞ்சு கையில் சேஞ்ச் வச்சுக்கிட்டா, ஏன்னா இவங்கெல்லாம் பேங்க் கார்டு அது எதுவுமே எடுக்க மாட்டாங்க, அப்படித்தானே. ஸோ போயிடலாமா இனி? ஆமாம், ரொம்ப நேரம் நம்ம வந்து இது பண்ண வேண்டாம், போயிடலாம். போலீஸ் வந்து அங்கே நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு மைக்கில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதனால நாங்கள் அங்கேருந்து நேராக ரூமுக்கு வந்துட்டோம். வந்த வழியோடி வரல, எல்லா ரோடும் பிளாக்டு, வேறு வழியோடி தான் நாங்கள் வந்தோம். ஸோ ரூமில் வந்ததும் நாங்கள் டிவி ஆன் பண்ணி பார்த்தா, நாங்கள் வந்த வழியில் எல்லாத்துலேயும் அங்கே உள்ள ஆறுகள் எல்லாத்துலேயுமே தண்ணி வந்து பயங்கரமாக ஆயிடுச்சுது. தண்ணி லெவல் ரைஸ் ஆகி அது ஊருக்குள்ளெல்லாம் பூந்துருச்சுது. அந்த கிளிப்ஸ்லாம் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
joined by Deputy Chief Constable Amanda Blakeman from Gwent Police. Amanda, presumably you've never seen anything quite like this before? No, this is an unusual event, you know, in terms of the river levels that we've got here. You mentioned the speed of the river that's coming through, you know, and the volume of water. So, you know, we're working hard with multi-agency approach, with ambulance, with fire, with Monmouth Council, with National Resources Wales, to make sure that we've got a coordinated response in relation to this. You managed to get some people out from the caravan park, Yeah. didn't you? What state were they in? Well, that was very much a planned event.